எனக்கு பிடிக்கும் புட்டு இப்போ பண்ணாம வாட்டர் கிட்டே தெட்டு வா அன்பாக்சிங் வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். பத்து எடுத்தோடனே நமக்கு எடுக்கவே முடியாத அளவுக்கு டைட்டாக ஒரு பாக்ஸில் இதை போட்டு கொடுத்துருக்காங்க. துணி துவைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இதை ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளோட மெயின். இதை நம்ம இதுக்கு தேவையானது ஒன்று இருக்குது. எல்லாமே இதுதான். இதை எடுத்து இப்படி வச்சுட்டா அடியில் பார்த்து தெரியும். இப்படி போட்டிங்கனாலே முடிஞ்சிருச்சு. போட்டுட்டு முடிஞ்சிச்சு. அப்புறம் நம்ம பக்கத்தில் இருக்க ஏதாவது துச்சி பார்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த நாட் எடுக்கணும். இந்த நாட் எடுத்துட்டு ஒயரை கொஞ்சம் பெருத்தா கொடுத்துருந்தா நல்லா தான் இருக்கும். இது என்ன கம்பெனினா நீங்களே பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் சொன்னா என் வாயிலே நுழையாது. நீங்களே பார்த்துக்கோங்க. நல்லா கிட்ட காட்டேன். அதுக்கப்புறம் இதை எப்போ யூஸ் பண்ணோம் காட்ட போகிறேன். இதுக்குள்ளே நம்ம தண்ணி ஊற்றிட்டு இதை பார்த்தீங்கன்னா ஓட்டையாக இருக்கும். அது ஏன்னா ஏதாவது பெரிய பெரிய ஏதாவது இருந்துருந்தா இதை நம்ம ஊற்றும் போது இப்படி நம்ம ஊற்றும் போது இதுவாகிடும். இது இப்படி இது இங்கே ஒரு பட்டன் இருக்கும். அதை வச்சு நம்ம இப்படி பண்ணிட்டோன்னா லாக் ஆகிடும். இப்படி பண்ணிட்டோன்னா லாக் ஆகிடும். இது இருக்குன்னா மறுபடியும் இப்படி பண்ணி திறந்துடும். இல்லை நம்ம தண்ணி ஊற்றி வச்சுட்டு இது கூட இதை இப்படி வச்சுட்டு அப்புறம் இதை லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துச்சி போட்டுடணும். இதை பாருங்கள். லைட் தான் ஆஃபு, 1 மாதிரி இருக்குல்ல, இதில் இதுதான் ஆனு போட்டுட்டு அதுக்கப்புறம் இது இருக்கும். இது இருக்குல்ல, அதை துச்சி பாத்தில் கனெக்ட் பண்ணணும். இது இப்படி போட்டுட்டு நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டா தூர தண்ணி ரெடி ஆகிடும். இது தண்ணி ஊற்றிக்கலாம். அளவு ஊற்று. அதுக்கு மேலே ஊற்றிடணும் கொஞ்சம் கூட. அவ்வளோ தண்ணி ஊற்றணுமா? ஆமாம். அப்போ அவ்வளோதான் வீடியோ எடு. இங்கே பாருங்க, இங்கே மேக்ஸிமம் அப்படின்னு ஒரு போட்டிருக்கோம். அது வரைக்கும் தான் தண்ணி ஊற்றணும். அதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. இங்கே மினிமம் அது மேலே வரைக்கும் போடலாமா? சரி. இப்போ இது வரைக்கும் சுடுதா பாருங்க முதல்ல. சுவிட்சை போடுங்க. என்ன பண்ணுங்க. இதை இப்படி எடுத்து இப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணி லைட் எதுவுமே எரியுதா சொல்லு. லைட் எரியுது. பீஜிங் கம்பெனி கேண்டில் கிட்டில். உங்களுக்கு கேட்கும் பாருங்க தாத்தா. இருங்க எல்லாரும் அமைதியாக எனக்கு கேட்கும். தண்ணி ஏறி சொல்லுங்க. ஏறாது, சூடாது. ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடுமா? ஆட்டோமேட்டிக்காலாம் ஆஃப் ஆகுது. ஆமாம் ஆமாம். இந்த லைட் எரிஞ்சு ஆஃப் ஆகிடும் சூடானு. அதுக்கப்புறம் நாம் எடுத்து ஊற்றிக்கணும். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இருக்குது. கார் எடுத்து மேட் போடுறோம். இதில் கூட டீ காஃபிலாம் கூட வச்சுக்கலாம். நம்ம ஒரு லைட் கேட் நம்ம ரைட்டு நட்டி லெஃப்ட்டு எந்த கையாலும் வேலை வச்சுக்கலாம். இதை நம்ம ரைட்டானாவும் இருக்கும், லெஃப்ட் ஹேண்டாகவும் இருக்கும். நம்மளோட வேலை கொஞ்சம் குறையும். ஆனால் சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது இதில். அது மட்டும் இல்லாமல் இந்த துச்சி லைட்டாக பிரைட்டாக இருந்தது. இப்போ கொஞ்சம் லைட்டாக மாறிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு ஆஃப் ஆகிடும்னு நினைக்கிறேன். இப்போ பாதி ஆஃப் ஆகிடுச்சு. கொஞ்சம் தான் எப்போ வேணாலும்
ஆஃப் ஆயிடும். அங்க பாருங்க புகை வருது பாரு. புகை வருது. தண்ணி சுட்டுச்சு போக ஆஃப் பண்ணிட்ட பாரு. தண்ணி கொதிக்குது பாருங்க. கொதிக்க அப்படியே இல்ல. தண்ணி சுட்டுச்சு. எப்பா சலசலன்னு குழம்பு ஊற்றின மாதிரி கொதிக்குது. காட்டு சுட தண்ணி ரெடிமா. இது டேலி பிரிண்டர்ஸ்க்கெல்லாம் நல்லா ஈஸியா இருக்கும். யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க டேலி பிரிண்டர்ஸ்னா இதை வாங்க யூஸ் பண்ணி பாருங்க. சுடுதா? தீபாவளி ஸ்பெஷல் நாங்கள் என்ன பண்ண போறோம்னா பால்கோவா ரசகுல்லா அந்த வீடியோ